முடிஞ்சு மேலே இருந்து இப்போ நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். செட்டிங்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கோம் நம்ம கேமராவில். நைட்டில் வந்து ஒருத்தரமே ரொம்ப நிறைய கிரைண்ட் இருக்குது, சரியாக தெரிய மாட்டேங்குதுன்னு. பார்ப்போம் எப்படி இருக்குது தரவுன்னு. எல்லாரும் ட்ரோன் ஷோ நடந்துச்சு, இப்போ தான் முடிஞ்சிச்சு. அது முடிஞ்சதுனால எல்லா கப்பலும் க்ரூஸ் கப்பல் இன்றது ஃபுல்லாக வருது. போலீஸ் வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க எல்லா கப்பலையும் ட்ரோன் ஷோ முடிகிற வரைக்கும்.
วัสดีครับโอ้โหแล้วเมื่อกี้นะครับก็เป็นโดรนนะครับทั้งหมด500ลำนะครับยังขนาดนี้นะครับในวันพรุ่งนี้ 1,000 ลำนะครับจะขนาดไหนนะครับ500ลำเมื่อกี้นะครับมีรูปอะไรบ้างนะครับทุกท่านนะครับชมทันไหมครับเรื่องจะเป็นปลาเมื่อกี้ใช่ไหมครับมีหอยสังใช่ไหมฮะมียักษ์ใช่ไหมครับนะครับโอ้โหก็เป็นการแสดงนะครับของแสงแห่งสยามแม่ของแผ่นดินนะครับเพื่อรำลึกในพระมหากรุณาธิคุณอันใหญ่ยิ่งใหญ่นะครับของสมเด็จพระนางเจ้าสิริกิติ์นะครับพระบรมราชินีนะพระบรมราชินีหลวงนะครับผู้ทรงเป็นแม่ของแผ่นดินนะครับอย่างที่บอกว่าเราจะลงนะครับอย่าง500ลำในขนาดนี้แล้วในวันพรุ่งนี้ครับ1,000 ลำขนาดไหนนะครับก็เดี๋ยวมาดูกันสักครู่นะครับว่าตามการแสดงนะครับจะเป็นการโดรนนะครับมีวันไหนบ้างนะครับอย่างโดรนของอย่างวันนี้นะครับเป็นการแสดงโดรน500 ลำนะครับในวันที่14ก็คือวันนี้ไปเรียบร้อยแล้วเป็นวันแรกนะครับถัดมาจะเป็นวันที่21พฤศจิกายน2568นะครับก็จะมีรอบ20:45 นาทีนะครับแล้วก็ในวันพรุ่งนี้ครับเป็นการแสดงโดรนนะครับ 1,000 ลำนะครับในวันที่15ก็คือวันพรุ่งนี้วันที่22 28 29พฤศจิกายน2568และวันที่6 13 20ธันวาคม2568ในเวลารอบ 20:45 นาทีเช่นกันนะครับโอ้แล้วนอกจากตรงสะพานพระพุทธเจ้าฟ้านะครับ